ஹாய் வியூவர்ஸ், இன்றைக்கி ஹெச்ஆர்பி கிச்சன் அண்ட் டிப்ஸ் சேனலில் ஸ்டான்ஸா 3 காந்தார பஞ்சமம் வந்து பார்க்க போகிறோம். சிவனை பற்றி எவ்வளோ வேணாலும் பேசலாம், எவ்வளோ வேணாலும் பாடலாம். கடவுளை பற்றி பாடுறதுக்கு வந்து வரிகளே கிடையாது. நம்மளுடைய ஆழ் மனதில் இறைவன் வந்து குடிக்கொண்டுட்டார் அப்படின்னா இதெல்லாம் வந்து ஆட்டோமேட்டிக்காகவே நடக்க ஆரம்பிக்கும். அவருடைய டிசைனில் தான் நம்ம வாழ்ந்துட்டுருப்போம். ஸோ இப்போ வந்து நம்ம காந்தார பஞ்சமத்தில் 3rd ஸ்டான்ஸா வந்து பார்க்கலாம். நனவினும் கனவினும் நம்பா உன்னை மனவினும் வழிபடல் மறவே நம்மான் புனல் விரி நறுங்கொன்றை போது அணிந்த கனல் எரி அனல் புல்கு கையவனே. சிவன் ஆட்கொண்டா மட்டும்தான் இதை கேட்க முடியும், பாட முடியும். டெய்லி வந்து ருத்ராட்சம் அணிஞ்சிக்கிட்டு நாம ஜபம் பண்ண முடியும். சிவனால் மட்டும்தான் இது சாத்தியம். கடவுளை வந்து நம்புறவங்களுக்கு அது நல்லா தெரியும். இதோட வரிகள் என்ன, இதோட விளக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, விழிநிலையில் இருக்கும் பொழுதும் தூங்கிட்டு இருக்கும் பொழுதும் எந்த ஒரு சூழ்நிலை வாழ்க்கையில் எந்த சூழ்நிலை வந்தாலும் ஒன்றை வழிபடுறதை நான் மறக்க மாட்டேன். நறுமலர்களை அணிந்த சடைமுடியுடைய பெருமானே, கையில் அனல் போன்ற நெருப்பை வந்து ஏந்தியவனே, நெற்றிக்கனுடையவரே, எனக்கு வந்து நல்லது செய்யுங்க, எனக்கு வந்து இந்த மாதிரி உங்கள் திருக்கோயில் பணிகளை முடிச்சு கொடுக்கறதுக்கும் செல்வ செழிப்புக்கும் எனக்கு வழிகாட்டுங்க அப்படின்னு சொல்லி திருஞான சம்பந்தர் வந்து பாடுறாருங்க. இதை நம்ம பாடும்பொழுது நமக்கு வந்து சிவனை கும்பிட்டா காசு வராது அப்படின்னு சொல்கிறதெல்லாம் சுத்த போயிங்க. இதெல்லாம் வந்து பாடி நாங்கள் அனுபவபூர்வமாக வந்து இதை வந்து நாங்கள் அனுபவிச்சிருக்கோம். ஸோ நீங்களும் வந்து இந்த காந்தார பஞ்சமம் வந்து படிங்க. எனக்கு திருவருள் புரிங்கன்னு இறைவனை கேட்டால் அவர் கண்டிப்பாக கொடுக்க மாட்டேன்னு சொல்ல மாட்டார். நியாயமான வேண்டுதல்கள் பலிக்கப்படும். நியாயமான வேண்டுதல்களும் கோரிக்கைகளும் கண்டிப்பாக வந்து நிறைவேற்றி கொடுப்பாங்க. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். இதுவோ எம்மை ஆளுமாறு ஈவதொன்றும் எமக்கு இல்லையே, அதுவோ உனது இன்னருள் ஆவடுதுறை அரணே அப்படின்னு சொல்லி இந்த பதிகத்தை நான் வந்து இந்த 3rd ஸ்டான்ஸாக முடிக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். தேங்க்யூ.